ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு லேண்ட் ஆஃப் நேச்சர். இன்னும் நம்ம மாடி தோட்டத்தில் ரொம்பவே ஒரு அழகான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அறுவடை பண்ணதை பற்றி நான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதான் நீங்கள் நம்ம மாடி தோட்டத்தில் செஞ்ச அறுவடை. என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை தண்டுக்கீரை, அதுக்கப்புறம் சீனி அவரைக்காய், அப்புறம் தக்காளி, கோவக்காய், வழுதனங்காய், கத்திரிக்காய், அதுக்கப்புறம் சோப்பு தண்டுக்கீரை. இது இவ்வளோ இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் அறுவடை பண்ணது. எல்லாமே இயற்கை முறையிலே நம்ம உரங்களும் சரி எல்லாமே இயற்கை முறையில் பண்ணி நம்ம கொண்டு வந்ததுனால இது ரொம்பவே சத்தானது. நீங்களும் உங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே வரும்.